Hi children, how are you doing? I'd like to talk to you a very important topic today. In our days, everyone has a cell phone, isn't it? How many of you have cell phones? Raise your hands. Good. How many of your parents have cell phones? If you have the cell phone, who do you like to talk to? And what about? When we see the picture cell phone, we remember that it's all about talking, isn't it? Talking with people is important to us. We make sure that we can call others whenever we want. We also make sure people can reach us wherever we are. So if talking to people is easy, and we do it all the time, why is it so hard to spend time talking with God? If I ask the question, you may give many responses, such as, you may say that, I get busy. I don't see him all the time. It is important. You may say that, I don't know how to pray. Or I don't know whether God is listening. Or you may say, I'm a little child. I don't need to pray because my problems are small. Whatever the reason you say, but talking to God is very important because God wants us to know him. By prayer, God really does answer our prayer because he loves us. He cares for us. And through prayer, we learn how to trust God and talk to him. So I would like to show you this picture, talk. And this particular word talk has the four letters, isn't it? T-A-L-K. Okay, talk. Okay. The first T means, what does T means? Talk mean? Take the time. You know, when you pray, you have to take the time. Find the time in your daily life to talk to God. Pray at the same time each day, maybe in the morning, in the evening, or morning and evening, or lunchtime, before you take the meal, say a grace. It is a prayer, it's like a habit. It's like a brushing your teeth. Every day we do it, right? Because it is important to our life. So take your time. T for take the time, and A for mean quiet. When you pray, you must be quiet, breathe in the presence of God. Sometimes you think that you turn on the television or music is on and the disturbance from outside, it's not right when you pray. You must find a quiet place in your home to pray because prayer is very important, talking to God. When you talk to a person, you cannot do many things. You just talk to the person. So, T means take the time. A means quiet. And L means learn from God's word. So, you have the Bible, right? So, some of them, you have the Bible, but you don't know how to read it. You don't need to read all the Bible whole day, but you may find one verse. You may say that I cannot read the Bible. So ask your parents or your brother or sister. They may help you. So learn from God's word. T for take time. A for our quietness. L for learn from God's word. And finally, K, keep your prayer. So you have to say what you are going to talk to God. You say that, Lord, I want this, I want that, I want this world, I want everything. You tell God, but you have to know what you are asking God, what are your requests to God. So take a time, quiet a place, learn from God's word, and keep the prayer. So prayer means talk to God. And when you talk to God,
and God wants to listen to you, like your parents, your friends, your siblings, or your pastor, or your anyone, they listen to you. So when you talk to a person, they listen. So I would like to encourage you to think about T-A-L-K, talk is pray. Okay, now I would like to give some of the activities with you. Okay, all the children, raise your hands. Can you raise your hands? Yes, that's right, raise hands. First, you have to move all the numbers, right? Okay, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Okay, do it one by one like that, okay? This is right. Second, you have to do with the hands, put it this way, throw it something, push it something, do it that, okay, good. Third, you have to put the hands together and open it, and like a book, right? Look, opening the book. And the third is folding your hands like that, right? And finally, clap the hands, okay? Clap the hands. I would like to do why we are going to do in the prayer. In the prayer, when you raise your hands and you're moving one by one like the praising, I praise God for his good, he loves us, he cares for us, he heals us, he gives everything. So we are numbers. So we give God the praise first, fine. The second, we confess our mistakes. Lord, I did something wrong. So we say that, we throw it away. We throw it away to God and God will forgive us. Throw it away in the prayer. So praise and confess. Then you have to read the God's word. Hey, God's word, read the God's word. So you praise God, you confess, then read God's word, then you pray. You pray, I'll give all the requests to God. And finally, you clap hands. That's Thanksgiving. Lord, thank you for listening prayer. So 5 things, praise, confess, read, ask God, and thank God. So 5 different things we do in the prayer. You do it in your home. You ask your parents to help you to do it because prayer has 5 important things. You got the praise, confess, read, ask, and thanksgiving. Okay? These are the 5 things. So remember that. You and I, we need to talk to God, because that is called prayer. We do it all the time. You have the family, right? You have the family prayer, isn't it? Your parents all sit together with the children and you are praying, right? You have to pray together. As a church, we all pray together through different things, different ways. You know, and we pray because we are God's people. We are called to pray. So from today onwards, I would like to hear from you that how you are going to pray in your day. Okay, start the prayer today. And every time when you are in need, talk to God. And remember all these things, 5 things. What are the things? Praise, confess, read, ask, and thanks. Okay, now I'm going to talk to the entire church about the God's message to them. கிறிஸ்துக்கள் பிரியமானவர்களே, இந்த வேளையில நம்முடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்லி கொடுத்தது போல ஜபம் என்பது வாழ்க்கையில மிகவும் முக்கியமானது. ஜபம் என்பது ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய உயிர் நாடி. ஒரு மனிதன் ஆவிக்குரிய வாழ்க்கையில இருக்கிறானா இல்லையா என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் அந்த நபரிடம் கேளுங்க, நீங்கள் ஜபிக்கிறீர்களா என்று கேளுங்கள். நான் ஜபிக்க முடியவில்லை என்று சொன்னால் அந்த ஆவிக்குரிய வாழ்க்கை மிகவும் பின்னடைந்திருக்கிறது என்று பொருள். ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில் மட்டுமல்ல, ஒரு சபை வளருகிற சபையாக இருக்கும் என்றால் அது ஜபத்திற்கு தன்னை முற்றிலுமாய் அர்ப்பணித்த ஒரு சபையாக இருக்கும். இஃப் த சர்ச் க்ரோஸ் ஸ்டெடிலி அண்ட் கன்சிஸ்டன்ட்லி, தட் மீன்ஸ் த சர்ச் இஸ் கமிட்டட் டு த ப்ரேயர். வித்வுட் த ப்ரேயர் வி கனாட் க்ரோ. வி ஹாவ் அ லாட் ஆஃப் மெத்தட்ஸ் அண்ட் மாடல்ஸ் இன் திஸ் வேர்ல்ட் ஹவு டு க்ரோ த சர்ச், how to build the numbers, how to build the finances in the church. We have a lot of resources in this world.
But remember that prayer is the only one thing that makes us to grow consistently and powerfully, whether in your personal life or your family or the congregation. Every level, we need to commit ourselves to prayer. ஆண்டவர் தம்முடைய சபையாகிய திருச்சபை ஜபத்திற்கு முற்றிலுமாய் அர்ப்பணித்திருக்கக்கூடிய ஒரு திருச்சபையாக எதிர்பார்க்கிறார். இந்த திருச்சபை ஜபிக்காத திருச்சபையாக இருக்கும் என்றால் அது ஒரு செத்த திருச்சபையாக மாறிப்போகும். நாம் அடிக்கடி நம்முடைய அறிவிப்புகளை சொல்லுகிறோம், ஜபத்திலே பங்கு பெறுங்கள், உபவாச கூட்டம் இருக்கிறது, அந்த கூட்ட பல்வேறு ஜப கூட்டங்களை நாம் நடத்துகிறோம் என்று சொல்லுகிறோம். எதற்கு தெரியுமா? ஒரு திருச்சபை நாம் எல்லாரும் சேர்ந்து ஜபிக்க வேண்டும். ஜபம் என்பது ஒரு குறிப்பிட்ட ஒரு குரூப்புக்கு உண்டான வேலை அல்ல. இட் இஸ் நாட் ஜஸ்ட் ஃபார் ஏ பர்டிகுலர் குரூப். Prayer is for everyone. It is a responsibility for every member of the church, in our church. So if the part of the great growth comes through your prayer, through your participation in prayer as the church. ஆண்டவருடைய பிள்ளைகளாய் நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே ஊழியங்களுக்காக, ஊழியக்காரர்களுக்காக, சபையின் வளர்ச்சிக்காக, ஆண்டவருடைய ஊழியங்களுக்காக நம்ம தொடர்ந்து ஜெபிக்கும்படியாக அழைக்கப்பட்டு இருக்கிறோம். Otherwise, the church becomes like a windmill to go around and around, but never makes a sign of growth. In the Nalile, Colossians 4th adhigaram 2 mudal 4th vasanam varai nam dhyanikkirukrom. Ungalde veda puthagathai thirandhu vaithukollungal. Ungalde pakkathile note puthagam irukkum endral adai vaithukollungal. Aandavar ungalodu enna pesugiraro adai kurithukollungal. Indha Nalile indha thirumarai vasanathukkullaga poguvadhukku munbaga rendu கிரேக்க வார்த்தைகளை குறித்து நான் உங்களோடு கூட சொல்ல விரும்புகிறேன். ஒன்று ஜபம், த ப்ரேயர். அதற்குரிய கிரேக்க வார்த்தை ப்ரோசெக்கிச்சே என்கிற வார்த்தை. இது மிகவும் எளிமையான ஒரு வார்த்தை. அதனுடைய பொருள் என்னவென்றால், கான்ஸ்டன்ட் அண்ட் கன்சிஸ்டன்ட் கான்வர்சேஷன் வித் சம்மன். என்ன அழகாக இருக்கிற பாருங்க, கான்ஸ்டன்ட் அண்ட் கன்சிஸ்டன்ட் கான்வர்சேஷன் வித் சம்மன். ஸோ ப்ரேயர் மீன்ஸ் கான்ஸ்டன்ட் அண்ட் கன்சிஸ்டன்ட் கான்வர்சேஷன் with God. So that is a very important part of this definition in the New Testament prayer. But another word I would like to talk to you about, devote, devotion. The word comes from devotion, from devote. The Greek word is proskatereo ingra or sol idu solvadhu kadinama irundalum and the greek solinude porul enna theriyuma, it refers to the devotion moving forward. Be strong, firm, steadfast, endure, and perseverance. Devotions always connected with consistent and commitment. So here Paul uses this term, devotion means consistent commitment to the prayer. ஆகையால் ஆண்டவருடைய வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது, நாம் ஆண்டவரோடு கூட தொடர்ந்து constant and consistent conversation with God. And also, we are consistent commitment to prayer. Both are very important. Now, let us go to the text today. The context of this text is very important. Paul Apostle, in the 4th adhigaarathai ezhudhum bodhu Colossae irukku, and the 4th kadaisi adhigaarathile 3 adhigaarangalinude ellavathaiyum thoguthu avar summarize panni inge sollugiraar. நமக்கு நன்றாக தெரியும் கொலோசே நிருபம் பவுல அப்போஸ்தலன் சிறைச்சாலையில் இருந்த பொழுது எழுதின நிருபம். அவர் கொலோசே திருச்சபை ஸ்தாபித்து அதைக்கு போதித்து நடத்தின பொழுது, இப்பொழுது அவர் சிறைச்சாலையில் இருக்கிற சூழ்நிலையில தன் வளர்த்த திருச்சபை எப்படி இருக்கிறது என்பதை கேட்டு அறிந்து அவர்களுக்கு கடிதம் எழுதுகிறார். அவர்கள் வளர வேண்டும் என்பதற்காக இந்த கடிதம் எழுதப்பட்டது. ஏனென்றால் அநேக பொய்யான தீர்க்கதரிசிகள், பொய்யான உபதேசங்கள் சபைக்குள்ளே வந்து சபையின் பிள்ளைகளை அவர்களை முற்றிலுமாக குழப்பமடை செய்து விட்டார்கள். They confuse their faith, they confuse their spiritual life because of the false doctrines and false teachings. பரிசுத்த பவுல் அப்போஸ்தலன் எழுதுகிறார், ஒரு திருச்சபை வளர்கிற திருச்சபையா இருக்க வேண்டும் என்றால் அந்த திருச்சபைக்கு சில குணாதிசயங்கள் வேண்டும். முதலாவது நாம் அதிகாரத்திலே முதலாவது பார்த்தோம், ஒரு வளர்கிற ஒரு திருச்சபை கர்த்தருடைய வார்த்தைக்கு அர்ப்பணித்த திருச்சபை. இரண்டாவது பார்த்தோம், வளர்கிற திருச்சபை கர்த்தருடைய சீஷத்துவத்துக்கு அர்ப்பணித்த திருச்சபை, டிசைபிள்ஷிப்.
இன்றைக்கு ஒரு வளர்கிற திருச்சபை ஜபத்திற்கு அர்ப்பணிக்கிற ஒரு திருச்சபையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பவுல் அப்போஸ்தலன் இந்த கொலோசிய நிருபத்தில் எழுதுகிறார். இந்த வசனங்களை பாருங்கள். இந்த வசனங்களிலே மூன்றே வசனங்கள் தான், 2, 3, 4 வசனங்கள். இந்த 3 வசனங்களில பவுல் அப்போஸ்தலன் தெளிவாக ஒரு திருச்சபை ஜெபிக்கிற திருச்சபையாக எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி கற்றுக் கொடுக்கிறார். இந்த வரிசை தமிழ் வேத புத்தகத்தில் வித்தியாசமாக இருக்கு. தமிழ் வேதாபுத்தலை நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள், வசனம் 2, 3, 4 முற்றிலுமாக நாம் வாசிக்கிற வேத வசன பாடத்தின் அடிப்படையில் இருக்கும். ஆனால் கிரேக்கத்திலேயோ ஆல் ஆங்கிலத்திலேயோ நீங்கள் வாசிக்கும் போது இட் வில் பி டிஃபரெண்ட். வென் யூ ரீட் இன் இங்கிலீஷ் த வேர்ஸ் 2 is 2, பட் வேர்ஸ் 4 is 3 அண்ட் வேர்ஸ் 3 is 4. ஸோ தட்ஸ் அ லாட் ஆஃப் சேஞ்சஸ் இன் த கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் த சென்டென்ஸ், பட் த மெசேஜ் இஸ் சேம். முதலாவது பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், நான் ஒரு வளருகிற திருச்சபை ஜபத்திற்கு எப்படி அர்ப்பணித்திருக்க வேண்டும் என்பதற்கு அவர் அழகாக சொல்லுகிறார். பீயிங் டிவோட்டட் டு அண்ட் விஜிலன்ட் இன் பிரேயர் ஃபார் த சர்ச் அகேன்ஸ்ட் ஆல் சேலஞ்சஸ் இட் ஃபேசஸ். முதலாவது சொல்லுகிறார், பீயிங் டிவோட்டட் டு பிரேயர் ஃபார் த சர்ச். முதலாவது ஒரு வளருகிற திருச்சபை தன்னுடைய திருச்சபைக்காக ஜபிக்கிற பிள்ளைகளாக கொண்டிருக்க வேண்டும். இடைவிடாமல் ஜபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடன் ஜபத்தில் விழித்திருங்கள் என்று பவுல் அப்போஸ்தலன் சொல்கிறார். பாருங்கள், இடைவிடாமல் வித்தவுட் சீசிங், அதாவது விழித்திருங்கள் என்று சொல்லலாம். இட் இஸ் அ வேக் அப், இட் இஸ் அ வாட்ச்மேன் ப்ரே. இங்கே பவுல் அப்போஸ்தலன் என்ன சொல்லுகிறார், கொலோசே திருச்சபைக்கு நம்முடைய திருச்சபையில ஆண்டவருடைய பாதுகாப்பு இருக்கும்படியாக, ஆண்டவருடைய கிருபை இருக்கும்படியாக, ஆண்டவருடைய வல்லமை இருக்கும்படியாக திருச்சபையின் பிள்ளைகளாக நாம் நம்முடைய திருச்சபைக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த திருச்சபைக்காக ஜெபம் பண்ணுவது நமக்கு கேவன் கொடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொறுப்பு. நம்முடைய தழுவி ஜபத்தை நினைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய தனி ஜபத்தில் நாம் என்ன ஜெபம் செய்கிறோம், நமக்காக ஜெபிக்கிறோம், நம்முடைய பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிக்கிறோம், நம்முடைய குடும்பத்திற்காக நாம் ஜெபிக்கிறோம், நம்முடைய வேலைக்காக நாம் ஜெபிக்கிறோம், நம்முடைய தொழிலுக்காக நாம் ஜெபிக்கிறோம், சில சமயத்துல நாம் நம்முடைய உற்றார் உணவு உறவினருக்காக எல்லாருக்காக ஜெபிக்கிறோம், வியாதிக்காக ஜெபிக்கிறோம், எல்லாம் ஜெபிக்கிறோம், நல்ல காரியம்தான். ஆனால் பவுல் அப்போஸ்தலன் என்ன சொல்லுகிறார் என்றால், ஒரு வளர்கிற திருச்சபையுடைய முக்கியமான குணாதிசயம் என்னவென்றால் திருச்சபையின் பிள்ளைகள் திருச்சபைக்காக ஜெபிக்கிறார்கள். நாம் எத்தனை பேர் நம்முடைய தனி ஜபகத்துல ஜெபம் பண்ணும்போதெல்லாம், ஆண்டவரே எங்களுடைய இன்கிரைஸ்ட் வாஷிங்டன் சபையை ஆசீர்வதியும் சுவாமி, காத்துக்கொள்ளும் என்று சொல்லி தினந்தோறும் ஒவ்வொரு ஜபத்திலும் நம்முடைய சபையை நினைத்து நாம் ஜெபிப்போம் என்றால் நம்முடைய சபை ஒரு வளர்கிற திருச்சபையாக இருக்கும் என்று பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார். ஏனென்றால் நாம் திருச்சபையின் பிள்ளைகள் ஜெபம் பண்ணும் பொழுது எந்த விதமான துருஉபதேசமும் நம்முடைய சபைக்குள் வர முடியாது, எந்த விதமான போலியான தீர்க்கதரிசிகள் வர முடியாது, எந்த விதமான போலியான உபதேசங்கள் வர முடியாது, உபதேசிகள் வர முடியாது. ஆண்டவர் நம்முடைய சபையை வேலியடைத்து பாதுகாக்கிறார். நாம் ஜெபிக்கவில்லை என்றால் அந்த சோதனைகளிலே அந்த பிரச்சனைகளிலே நம்முடைய சபைகள் சிக்கிக்கொண்டு திண்டாடிவிடும். பல சமயத்தில் நாம் எண்ணுகிறோம், இது சபையினுடைய பொறுப்பு தானே, இது சபையினுடைய போதகர் பொறுப்பு தானே என்றுகிறோம். பவுல் அப்போஸ்தலன் தெளிவாக சொல்லுகிறார், ஒரு போதகர் தன்னுடைய சபைக்காக ஜெபம் பண்ண வேண்டும். இது தேவன் அவர்களுக்கு கொடுத்தக்கூடிய ஊழிய பொறுப்பு, அதை கட்டாயம் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயத்துல திருச்சபையார் திருச்சபைக்காக ஜெபம் செய்ய வேண்டும். அதை நந்தியரோடு சோத்திரத்தோடு கூட ஆண்டுடைய சமூகத்தில் விழித்திருந்து நாம் ஜெபம் பண்ண வேண்டும். சில சமயத்துல இவ்விதமாக நாம் ஜெபிக்க தவறுதுனாலே பல்வேறு சமயங்களில் நம்முடைய சபைகளில குழப்பங்கள் வருகிறது, சண்டைகள் வருகிறது, பிரச்சனைகள் வருகிறது, பிசாசானவன் எல்லாவற்றையும் பிரித்து விடுகிறான். ஏன் தெரியுமா, நம்முடைய ஜெபம் திருச்சபை குறித்ததான ஜெபம் இன்னும் அதிகமாக வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் நம்மை நினைவுபடுத்துகிறார். எபேசியர் 6 அதிகாரத்தை நீங்கள் திருப்பி கொள்ளுங்கள். Turn your Bible to Ephesians chapter 6. இந்த 6 அதிகாரத்துல ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேர் பற்றி பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார். ஆண்டவர் தம்முடைய திருச்சபை ஒரு யுத்த வீரர்களை போல ஜெபத்திலே நிலை நிற்க வேண்டும் என்பதற்காக இந்த அதிகாரத்துல பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் பாருங்கள், Look at verse 12. ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துறைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேவினைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. இது உண்மைதான்.
ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த சமயத்திலும், 18வது வசனத்தை வாசிக்கிறேன், எந்த சமயத்திலும் சகல விதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜபம் பண்ணி அதின் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண் வேண்டுதலோடும் விழித்து கொண்டிருங்கள் என்று சொல்லி அழகாக சொல்லுகிறார். ஒரு திருச்சபை வளர வேண்டும் என்றால், ஒரு திருச்சபை பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால், ஒரு திருச்சபை உறுதியாக நிற்க வேண்டும் என்று சொன்னால் ஜெபம் மிகவும் அவசியம். விழித்திருந்து நாம் ஜெபிக்கும்படியாக இங்கே பவுல அப்போஸ்தலர் நம்மை அழைக்கிறார். இரவும் பகலும் நம்முடைய சபைக்காக நாம் ஜெபம் செய்யும் பொழுது நம்முடைய சபையில ஆதி திருச்சபையில் நடந்த அதே அனுபவம் நடக்கும். நம் இரவும் பகலும் நம்முடைய சபைக்காக நாம் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய சபையில அனுதினமும் ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் சேர்த்து கொண்டு வருவார். இரவும் பகலும் நாம் கர்த்தருடைய சபைக்காக ஜெபிக்கும் பொழுது அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வார்கள். கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் உறுதிப்படுத்துவார். இதுதான் திருச்சபை. இந்த திருச்சபையாக நாம் ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தர் நம்முடைய சபையை அதிகமாய் ஆசீர்வதிக்கிறார். Turn your Bible to Philippians chapter 4, verse 6 and 7. Philippians chapter 4, verses from 6 and 7. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். என்ன அழகான வார்த்தை பாருங்க. நாம் ஜபம் பண்ணும் பொழுது தெய்வத்தினுடைய சமாதானமும் தெய்வத்தினுடைய ஞானமும் தெய்வத்தினுடைய கிருபைகளும் நம்மை வந்து நிரப்புகிறது. அதற்கு நாம் செய்ய வேண்டும் என்றால் சபையாக நாம் சபைக்காக நாம் ஜெபிக்க வேண்டும், வேண்டுதல் செய்ய வேண்டும், விண்ணப்பம் செய்ய வேண்டும். அருமையான சகோதரன் தேவா அவர்கள் சொன்னார்கள், நம்முடைய சபையில் உள்ள ஜப கூட்டங்களை குறித்து சொன்னார்கள், குடும்ப குடும்பமாய் நாம் பங்கு வருவோம். ஏனென்றால் இது தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கக்கூடியது. இது மனுஷர்கள் எதிர்பார்ப்பதில்லை, தேவன் எதிர்பார்க்கிறார். ஏனென்றால் நாம் கூடி ஜபம் பண்ணும் பொழுது கர்த்தர் நம்முடைய சபையை ஆசீர்வதிக்கிறார். Turn your Bible to James chapter 5 verses 30-18. Sister Selvi referred this in the praise and worship time. யாக்கோபு 5:13-18 வரை அதிலே பின்பகுதியை நான் வாசித்து விட்டு பின்பு முதற்பகுதிக்கு வருகிறேன். Turn to your verses from 17 and 18. எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாயிருந்தும் மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜபம் பண்ணினான். அதை அண்டர்லைன் பண்ணிக் கொள்ளுங்கள். அப்பொழுது 3 வருஷமும் 6 மாதமும் பூமியின் மேல் மழை பெய்யவில்லை. மறுபடியும் ஜபம் பண்ணினான், அப்பொழுது வானம் மழையை பொழிந்தது, பூமி தன் பலனை தந்தது. எதற்காக யாக்கோபு இங்கே எலியாவை பற்றி பேசுகிறார்? யாக்கோபு நீதிமான் செய்கின்ற ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலன் உள்ளதா இருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டாக இங்கே எலியாவை பற்றி பேசுகிறார். அவன் ஜபம் பண்ணினான், 3 வருஷம் 6 மாதம் மழை இல்லை. மறுபடியும் ஜபம் பண்ணினான், அப்பொழுது வானம் மழையை பொழிந்தது, பூமி தன் பலனை தந்தது என்று சொல்லுகிறோம். இதை யாக்கோபு சொல்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? 13வது வசனத்தை உங்களில் ஒருவன் துன்பப்பட்டால் ஜபம் பண்ண கடவன், ஒருவன் மகிழ்ச்சியாயிருந்தால் சங்கீதம் பாட கடவன், உங்களில் ஒருவன் வியாதிப்பட்டால் அவன் சபையின் மூப்பர்களை வரவழைப்பானாக, அவர்கள் கர்த்தருடைய நாமத்தினாலே அவனுக்கு எண்ணெய் பூசி அவனுக்காக ஜபம் பண்ண கடவர்கள், அப்பொழுது விசுவாசம் உள்ள ஜபம் பிணியாளியை ரட்சிக்கும், கர்த்தர் அவனை எழுப்புவார், அவன் பாவம் செய்தவனானால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும். நீங்கள் சொஸ்தமடையும்படிக்கு உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்காக ஒருவர் ஜபம் பண்ணுங்கள் என்று சொல்லுகிறார். அதனுடைய பொருள் என்ன? யாக்கோபு என்ன சொல்கிறார் என்றால், எலியா ஜபம் பண்ணினார், அவர் வானத்தை உள்ள மழை அடைத்தது, மீண்டும் ஜபம் பண்ணினார், மழை வந்தது. அதே போல திருச்சபையின் பிள்ளைகளாக நாம் ஜபம் பண்ணும்போது ஒருவருக்காக ஒருவர் நாம் ஜபம் பண்ணும் பொழுது கர்த்தர் வியாதிகளை சுகப்படுத்துகிறார், பாவங்களை மன்னிக்கிறார், ஒருவரே ஒருவர் பலப்படுத்துகிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம் ஜபம் பண்ணும் பொழுது
கர்த்தருடைய சமூகத்துல கர்த்தருடைய சபை பலனுள்ள சபையாக, ஆண்டவருடைய வல்லமை பெற்ற சபையாக, சுகமாக்கப்பட்ட சபையாக, ஒப்புரவாக்கப்பட்ட சபையாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? அருமையான சகோதரி சகோதரியே, இந்த சபையிலே அங்கமாய் இருக்கிற நீ, இந்த சபையிலே அங்கமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற நீ, உன்னுடைய வாழ்க்கையை இந்த சபைக்காக ஜெபிக்கும்படி அர்ப்பணிக்கும்படி தேவனுடைய அன்போடு அழைக்கிறார். The Lord calls you to pray for our church as a part of your commitment to our church regularly and daily. It is a consistent and conversation with God about our church. It is a devoted to this church. I would like to tell you a story. In 1540, Martin Luther was in Germany, and he had a good friend and assistant who helped him in the Reformation time. His name was Frederick Macconius. Frederick was sick and he was expected to die within a short time. So on his bed, Frederick wrote a loving farewell note to Martin Luther with a trembling hand. So Luther received the letter and sent back a reply. I would like to read exactly what he wrote. I command thee in the name of God to live, because I still have need of thee in the work of reforming the church. The Lord will never let me hear that thou art dead, but will permit thee to survive me. For this I am praying, this is my will, and may my will be done, because I seek only to glorify the name of God. So these words are shocking to us, but they were constantly and certainly heartfelt words. Sometimes we see that this person was going to die. Why did Martin Luther write these letters? But Martin Luther had the faith, and he prayed for one another. What's happened? That's amazing. When Martin Luther's letter came to Frederick, he recovered his health completely and lived 6 more years to survive. Luther helped him very much. What a great story. We need to pray for one another. We need to pray for one another. If one member suffers in this church, everyone suffers. If one member rejoices in the church, everyone rejoices. That is called unity in the church. ஆண்டவர் இந்த நாளிலே நம்முடைய சபைக்காக நம்ம ஜெபிக்கும்படியாக அன்போடு அழைக்கிறார். ஏனென்றால் நான் சபைக்காக ஜெபம் பண்ணுவது ஒரு வளர்கிற திருச்சபையின் அடையாளம். இரண்டாவதாக, I would like to go to verse 3 in English Bible and verse 4 in Tamil Bible. பவுல் அப்போஸ்தலன் இங்கே என்ன சொல்வார்? திருவசனம் செல்லும்படியான வாசலை தேவன் திறந்திருளும்படி ஜெபம் பண்ணுங்கள். Meanwhile, praying for all for us that God would open to us a door for the word to speak the mystery of Christ. So, இரண்டாவது குறிப்பாக இந்த பகுதியில் நாம் கற்றுக்கொள்வது என்ன தெரியுமா? Being devoted to and vigilant in prayer for the mission of the church against all closed doors it faces. பவுல் அப்போஸ்தலன் காலத்தில் ஊழியம் செய்வது எளிமையான காரியம் கிடையாது. எருசலேமிலும் ரோமாபுரியிலும் எங்கெங்கு கிறிஸ்தவர்கள் சென்றாலும் அங்கே அவர்கள் ஊழியர் செய்வதற்கு பல்வேறு எதிர்ப்புகள் இருந்தது. அநேகர் தன்னுடைய வாழ்க்கையை இழந்தார்கள், குடும்பங்களை இழந்தார்கள், செல்வங்களை இழந்தார்கள். ஆண்டவருக்காக ஊழியம் செய்வது மிகவும் எளிமையான காரியம் அல்ல அந்த காலங்களிலே. எங்கு போனாலும் கதவுகள் அடைக்கப்படுகிற சூழ்நிலை. அந்த சூழ்நிலையிலே ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆகிய தேவனுடைய பிள்ளைகள் ஜபம் செய்தார்கள். கர்த்தர் ஒவ்வொரு வாசலையும் திறந்தார். பவுல் அப்போஸ்தலன் 3 விதமான மிஷினரி பயணங்களை அப்போஸ்தலன் நடவடிக்கைகளை செய்கிறார். அதிலே ஒவ்வொரு பயணத்தை மேற்கொள்ளும் போதும் அவர் திறந்த வாசலை தேவன் தரும்படியாக அவர் ஜபம் செய்கிறார். சபையார் ஜபிக்கிறார்கள். அவர் மிகவும் ஆழமாக நம்பினார். சபையார் ஜபிக்கும் பொழுது மூடப்பட்ட கதவுகள் தேவனுடைய ஊழியத்திற்காக திறந்திருக்கும் என்று அவர் முழுமையாக நம்பினார். அதை அனுபவித்தார். ஆண்டவர் மூடின கதவுகளை திறக்கிறார். எவ்வளவு கடினமான மூடுகள் இருந்தாலும், அது இரும்பு கதவுகளாக இருந்தாலும், வெண்கல தாழ்ப்பாளர்களாக இருந்தாலும், அதை உடைத்து திறக்கிறார். நாம் ஜபம் பண்ணும் பொழுது கர்த்தருடைய ஊழியம் எல்லா இடங்களிலும் செல்லும்படியாக
கர்த்தருடைய வார்த்தை எல்லா இடங்களிலும் பிரசங்கிப்படியாக நாம் ஜெபம் பண்ணும்பொழுது கர்த்தர் வாசலை திறப்புகிறார். அருமையான சகோதரி சகோதரியே, நாம் வாழ்கிற இந்த காலம் முதல் நூற்றாண்டை விட வித்தியாசமானதல்ல. ஆண்டுடைய வார்த்தைக்காக ஆண்டுடைய ஊழியங்களுக்காக திறக்கப்படுகிற கதவுகள் கொஞ்சம்தான். முற்காலத்திலே நம்முடைய பள்ளிக்கூடங்களிலே நாம் ஜெபம் செய்யலாம், 10 கற்பனைகள் இருந்தது, நாம் கர்த்தருடைய ஜெபத்தை சொன்னார்கள், ஜெபத்தோடு நடத்தினார். இப்பொழுது எந்த இடங்களிலும் நம்முடைய கர்த்தருடைய வார்த்தை சொல்லும் வாய்ப்பு குறைந்து கொண்டே வருகிறது. பிரியமானவர்களே, அநேக நாடுகள் தேவனுடைய ஊழியத்திற்கு தங்களுடைய கதவுகளை சாத்தி விட்டார்கள். ஆனால் நம்முடைய ஜெபம் மிகவும் வல்லமையானது. நாம் ஜெபிக்கும் பொழுது எந்தெந்த தேசம் எந்தெந்த இடங்களில் எல்லாம் கர்த்தருடைய வார்த்தையை செல்ல விடாதபடி கதவுகள் அடைக்கப்பட்டு இருக்கிறதோ அந்த கதவுகளை கர்த்தர் திறப்பார். ஆண்டவருடைய ஊழியத்திற்கான கதவுகளை திறப்பதற்காக நாம் ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவர் செய்கிறார். ஒரு திருச்சபையாகிய நாம் அதை செய்ய வேண்டும். ஒரு வளர்கிற திருச்சபை தேவனுடைய ஊழியத்தை செய்வதற்கான வாசல்களை தேவன் திறக்கும்படியாக நாம் ஜெபம் பண்ண வேண்டும். அது ஒரு நல்ல அறிகுறி. As a church, we need more opening doors for God's ministry in our nation and beyond this nation. We cannot open the doors by our own strength or by our intelligence. They can be opened only when we pray together. When we pray God's will to open the door, no one can shut it. That is a promise of God. So let us continue to pray for the church to engage with the open doors for God's mission. 2 Thessalonians 3rd adhigaram 1 mudal 2 vasanangalai thirupikolla. Turn your Bible to 2 Thessalonians chapter 3 verse 1 to 2. கடைசியாக சகோதரரே, உங்களிடத்தில் கர்த்தருடைய வசனம் பரம்பி மகிமைப்படுகிறது போல எவ்விடத்திலும் பரம்பி மகிமைப்படும்படிக்கும், துர்க்குணராகிய பொல்லாத மனுஷர் கையினின்றி நாங்கள் விடுவிக்கப்படும்படிக்கும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். விசுவாசம் எல்லாரிடத்திலும் இல்லையே. என்ன அழகான ஒரு வார்த்தை பாருங்கள். பவுல் அப்போஸ்தலன் மிகப்பெரிய ஒரு ஊழியக்காரர், பவுல் அப்போஸ்தலன் மிகப்பெரிய வைராக்கியம் நிறைந்த கர்த்தருடைய மனுஷர். ஆனால் அவர் இங்கே தெசலோனிக்கே சபையாரை பார்த்து சொல்கிறார், சகோதரரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். நாங்கள் எப்படி கர்த்தருடைய வசனத்தை உங்களுக்கு சொன்னமோ அதே போல எல்லா இடங்களையும் நாங்கள் சொல்லத்தக்கதாக கர்த்தர் வாசலை திறக்கும்படி வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். 1 Corinthians 16:8-9 பாருங்கள். அங்கே அழகாக அவருடைய சாட்சியை சொல்லுகிறார். 1 Corinthians 16:8-9. ஆகிலும் பெந்தேகோஸ்தே பண்டிகை வரைக்கும் எபேசு பட்டணத்தில் இருப்பேன். ஏனெனில் இங்கே பெரிதும் அனுகூலமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. விரோதம் செய்கிறவர்களும் அநேகர் இருக்கிறார்கள். என்ன அழகான வார்த்தை. ஒரு இடத்துல சொல்லுகிறார் எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லுகிறார். அடுத்து சொல்லுகிறார் கர்த்தர் எங்களுக்காக அனுகூலமான கதவுகளை பெரிதாக திறந்திருக்கிறார் என்று சொல்லி. இதுதான் உண்மை. ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம், ஆண்டவருடைய சபையாகிய நாம் தேவனுடைய ஊழியங்களுக்காக நான் ஜெபம் செய்யும் போது மூடப்பட்ட கதவுகள் திறக்கப்படும். அந்த வல்லமை நம்முடைய ஜெபத்திற்கு இருக்கிறது. அது திருச்சபையாக நாம் கூடி ஜெபம் பண்ணும் பொழுது அது எப்பேற்பட்டதான தேசமாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்டதான இடங்களாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்டதான ஆண்டு வல்லமை உள்ள இடங்களாக இருந்தாலும் சரி, அதை பற்றி கவலைப்படவில்லை. நம்முடைய ஜெபம் இந்த உலகத்தை ஜெயிக்கும். இதுதான் வேதம் கற்றுக் கொடுக்கிற அருமையான சத்தியம். அப்போஸ்தலர் 14:27-28 உடைய வேத பகுதியை திருப்பிக் கொள்ளுங்கள். Turn your Bible to Acts chapter 14 verse 27-28. Here Paul is talking about God's opening doors in Europe mission. அந்த இடத்துல அழகாக இங்க சொல்லுகிறார் பாருங்கள். அவர்கள் அங்கே சேர்ந்த பொழுது சபையை கூடி வர செய்து தேவன் தங்களை கொண்டு செய்தவர்களையும் அவர் புற ஜாதிகளுக்கு விசுவாசத்தின் கதவை திறந்திருக்கதை அறிவித்து அங்கே சீசரோடு கூட அநேக நாள் சஞ்சரித்திருந்தார்கள். யார் சஞ்சரித்திருந்தார்கள்? கர்த்தருடைய அப்போஸ்தலர்கள். இது அந்தோகியா பட்டணத்திலே நடக்கிறது. இந்த அந்தோகியா பட்டணத்திலே முன்பு அவர்கள் விட்டு செல்லும் போது அவரிடத்தை சொல்லுகிறார், எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள், எங்களுக்காக திறந்த வாசல் வேண்டும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அந்தியோகியா பட்டணத்தில் உள்ள சபைக்கு சொல்லிவிட்டு அவர்கள் ஊழியம் செய்துவிட்டு திரும்பி வந்து சொல்லுகிறார்கள். கர்த்தர் எவ்வளவு ஆச்சரியமாக அந்த ஜெபத்திற்கு பதில் கொடுத்தார் என்று.
திருச்சபையாகிய நாம் ஜெபிக்கிற இந்த ஜபம் எந்த தேசத்திலும் மூடப்பட்ட கதவுகளை திறப்பதற்கு ஆண்டவர் செய்ய முடியும். நாம் ஜெபிக்கும் பொழுது இந்த தேசத்தில் மட்டுமல்ல எந்த தேசத்திலும் தேவனுடைய ஊழியத்தை செய்வதற்கு தேவன் திறந்த வாசலை வைக்கிறார். பிரியமானவர்களே, ஜபம் வல்லமொழியது, ஜபம் வாசலை திறக்கும். I would like to tell you a story. One day, Cornelia Dallenberg, she was a nurse, walked down a street in Chicago. And she was stopped to read the bulletin on a church door. She read that a missionary nurse would be coming to speak, and also noticed the name of Samuel Zumer, a famous missionary working in Saudi Arabia and the Middle East. Cornelia was delighted, for she still remembered the account of Samuel's work in Middle East. She attended the meeting. During the meeting, Cornelia felt that the Lord called her to be a missionary in Middle East. So she talked to everyone, and everyone thought that it's not a good idea because Middle East is not a safe place. They want to say, you pray and send the money, you don't need to go there. But she said that God is calling me to go to Middle East. No one was willing to support her. So what she said, she asked the church to pray for Middle East. So people were interested in this prayer, and the more people involved in this prayer to pray for Middle East, and finally they discerned that God has called Cornelius to go to as a missionary to Middle East. Wow. Cornelia was very, very happy. She said that, I talked to the people about the mission, but no one didn't buy it. But when we prayed together, everyone bought it. That is the power of prayer. My dear brothers and sisters, when you pray, God will open the door. When you pray, mission will go everywhere. Hundreds and thousands of people are in the world still not hearing the gospel, even only one time. We kneel down, we pray together as a church, and God will open the doors. That is the second message. First, we need to pray for our church, pray for God's mission. And finally, Paul said that the third, it is in the English Bible, probably in the fourth verse, but in the Tamil Bible, in the verse 3. அங்கே பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், கிறிஸ்துவுடைய ரகசியத்தின் நிமித்தம் கட்டப்பட்டிருக்கிற நான் அந்த ரகசியத்தை குறித்து பேசிய வேண்டிய பிரகாரமாய் பேசி அதை வெளிப்படுத்துவதற்கு. ஆங்கில வேத புத்தகத்தை, இன் இங்கிலீஷ் பைபிள் வி ரீட் தட், அண்ட் தட் ஐ மே மேக் இட் மேனிஃபெஸ்ட் ஐ ஆட் டு ஸ்பீக் ஃபார் விச் ஐ எம் ஆல்சோ இன் சேஞ்ச். சோ வாட் இஸ் பால் இஸ் டாக்கிங் அபவுட்? பீயிங் டிவோட்டட் டு அண்ட் விஜிலன்ட் இன் பிரேயர் ஃபார் த மினிஸ்டர்ஸ் ஆஃப் த சர்ச் to speak clearly the word of God in the midst of all persecutions they face. I already told you, this letter was written by Paul in the prison. He was chained. He was in suffering. He was not in the open world. He is still contained in a small room. He was in painful situation. But in that moment, Paul wrote this letter to the church at Colossae. And he said that, please pray for us. Pray for me to speak God's word clearly. ஆண்டவருடைய ஊழியத்திற்காக, ஊழியக்காரர்களுக்காக ஜபம் பண்ணுவது ஒரு திருச்சபையினுடைய கடமையாக இருக்கிறது. ஒரு வளரும் திருச்சபை தேவனுடைய ஊழியர்களுக்காக ஜபிக்கிற சபையாக அமைந்திருக்க வேண்டும். அநேக சமயத்தில் நம்முடைய திருச்சபையில் நாம் ஜபிக்கிறோம், பல்வேறு காரியங்களுக்காக நாம் ஜபிக்கிறோம். கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்காகவும் நாம் ஜபிக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து ஆண்டவருடைய பணிக்காக எல்லாவற்றையும் துறந்து சென்றவர்கள். அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு கொடுக்கக்கூடிய எல்லா வாய்ப்புகளும் அவர்களை தாங்கவும் அவர்களுக்காக ஜெபிக்கவும் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். பவுல் அப்போஸ்தலன் சொல்கிறார், நான் இங்கே கட்டப்பட்டிருக்கிறேன், ஆனால் தேவனுடைய வார்த்தை கட்டப்படவில்லை. அழகாக இருக்கிறது இல்லையா? ஆண்டவருடைய வார்த்தை தொடர்ந்து சொல்வதற்கு நாம் திருச்சபையின் மக்கள் நம்முடைய ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். Responsibility to pray for all the ministers of God so that they may be faithful to God and his mission.
regardless of suffering they face. Everyone who involves in ministry needs such a prayer from the church. And as the In Christ Washington Church, we are called to summit this prayer ministry. When we do, we will grow. Turn your Bible to 2 Timothy chapter 2, verse 8 to 9. 2 Timothy chapter 2, verses from 8 and 9. In the Suvisheshthi Nimittam, Nan Padam Pol Kattapattu Dunbathe Anubhavikiren. Deva Vasanamo Kattapattirukkavillai. ஆகையால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் கிறிஸ்து இயேசுவினால் உண்டான ரட்சிப்பை நித்திய மகிமையோடு பெற்றுக்கொள்ளும்படிக்கு சகலத்தையும் அவர்கள் நிமித்தமாய் சகிக்கிறேன் என்று சொல்லுகிறான். பவுலப்பா சொல்லுகிறான், நான் கட்டப்பட்டிருக்கிறேன், எனக்காக ஜெபியுங்கள். வேத வசனம் கட்டப்படவில்லை, ஆனால் அந்த வசனத்தை சொல்லக்கூடிய திராணியும் வாய்ப்புகளையும் தேவன் தரும்படியாக எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். அப்போ சில 20:24 வசனத்துல அங்கே அழகாக சொல்லுகிறார், ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன், என் பிராணனை நான் அருமையாக எண்ணேன், என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடு முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்க பண்ணும்படிக்கு நான் கர்த்தராய் இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றுமே விரும்புகிறேன். ஒவ்வொரு ஊழியக்காரனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நோக்கம் என்ன தெரியுமா, இலக்கு என்ன தெரியுமா, ஜீவனை காப்பதல்ல, அல்லது பணத்தை பெறுவதல்ல, இடங்களை வாங்குவதல்ல, இல்ல, ஒரு தன் சந்தோஷத்தை சந்தோஷத்தோடு முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி கர்த்தராய் இயேசுவிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றுவதுதான் ஒவ்வொரு ஊழியக்காரனுடைய ஆசை, அவருடைய நோக்கம். ஆகையால் ஆண்டுடைய பிள்ளைகளாக நாம் ஊழியக்காரர்களுக்காக நாம் ஜெபம் பண்ண வேண்டும். ஆண்டுடைய ஊழியக்காரர்களுக்காக நாம் ஜெபம் பண்ணும் பொழுது தேவனுடைய சபையாகிய நாம் ஒரு வளர்கிற திருச்சபையாக இருப்போம். நெகேமியா 8:8 வசனத்திற்கு கூட வேத பகுதியை திருப்பிக் கொள்ளுங்கள். Of religion, of faith, but then came to read the Bible, to read the God's word. You know, the whole in the Bible, particularly in the book of Nehemiah, the people prayed again and again. They did. Nehemiah putrathai navaska thirichabain pillaigal devul jebithukonde irundargal, jebithadanaale devan aalayathai thirumba kattina, ஜெபித்ததினாலே அலங்கத்தை திரும்ப கட்டினார், ஜெபித்ததினாலே கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்க கிருபை தருகிறார். இங்கே பாருங்கள், எஸ்ராவும் மற்றும் தலைவர்களும் தேவாலயத்தின் முன்பாக நின்று கர்த்தருடைய வசனத்தை வாசிக்கிறார்கள். அவர்கள் தேவனுடைய நியாயப்பிரமாண புஸ்தகத்தை தீர்க்கமாய் வாசித்து அர்த்தம் சொல்லி வாசித்ததை அவர்களுக்கு விளங்க பண்ணினார்கள். இவர்கள் ஜெபித்ததினாலே, இந்த ஜனங்கள் ஜெபித்ததினாலே தேவனுடைய ஊழியக்காரர்கள் தேவனுடைய வசனத்தை கவனமாக வாசித்து அர்த்தம் சொல்லி விளக்கம் சொல்லுகிறார்கள், அவர்களுக்கு போதிக்கிறார். ஒரு ஊழியக்காரனுடைய பொறுப்பு என்ன தெரியுமா, கர்த்தருடைய வசனத்தையும் கர்த்தருடைய ஊழியத்தையும் செய்வது. அதை செய்வதற்கு அவர்களுக்கு தேவையான ஒன்று என்ன தெரியுமா, நம்முடைய ஜெபம். நாம் ஜெபிக்கவில்லை என்றால் ஊழியக்காரர்கள் நிலைநிற்பது கடினமான காரியம். அநேக சமயத்துல நாம் எண்ணுகிறோம், இந்த ஊழியக்காரர் அதை செய்கிறார், இதை செய்கிறார், அதை தவறிவிட்டார், இதை தவறிவிட்டார் என்று சொல்லுகிறோமே. ஆனால் இத்தனை பேர் நாம் ஊழியக்காரனுக்காக நாம் ஜெபிக்கிறோம். குறை சொல்லுகிறவர்கள் அநேகராக இருக்கிறார்கள், ஆனால் ஜெபிக்கிறவர்கள் குறைவாக இருக்கிறார்கள். ஆனால் நமது திருச்சபை குறை சொல்லுகிற திருச்சபையாக அல்ல, ஜெபிக்கிற திருச்சபையாக ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். நாம் திருச்சபைக்காக, திருச்சபையின் ஊழியங்களுக்காக, திருச்சபையில பணிபெறக்கூடிய ஆண்டவருடைய ஊழியக்காரர்களுக்காக நாம் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய சபை நிச்சயமாய் வளர்கிறது. I would like to tell you a story from the life of Charles Spurgeon. One time, Charles Spurgeon was invited to preach and about prayer in the church. And he preached the topic on prayer. I would like to read the quotation from his sermon. And he spoke this way. If the spirit of prayer is not with the people, the minister may preach like an angel, but cannot expect
success. There may be in that church wealth, talent, labor, and many outreach efforts, but the Lord is not there. Prayer is a sure evidence of presence of God, as the rising of the thermometer is evidence of an increase in temperature. If God is near a church, it must pray. If he is not, one of the obvious signs of his absence will be lethargy in prayer. Wow, that's a very strong statement. எப்படி நாம் ஒரு தெர்மாமீட்டரை வைத்து ஒரு வெப்பத்தை அளவிடுகிறோமோ அது போல ஒரு திருச்சபையின் வளர்ச்சியை எதன் மூலமாய் அளவிடுகிறோம் என்றால் ஜபத்தின் மூலமாய். ஊழியக்காரர்களுக்காக நாம் ஜபம் பண்ண வேண்டும். எவ்வளவுதான் நான் பிரசங்கம் பண்ணினாலும், எவ்வளவுதான் நம் ஊழியங்களை செய்தாலும், நம்முடைய சபையில் உள்ள மக்கள் திருச்சபைக்காக ஜபிக்க வேண்டும். திருச்சபையின் தலைவர்களுக்காக நாம் ஜபிக்க வேண்டும். ஏனென்றால் தேவனுடைய ஆவியானுடைய ஞானமும் கிருபையும் வல்லமையும் எங்களுக்கு தேவை, நமக்கு தேவை. அது இல்லை என்றால் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆகையால் வளர்ந்து வருகிற திருச்சபை எப்படி இருக்கும் என்றால், திருச்சபைக்காக ஜபிக்கிற சபையாக இருக்கும், திருச்சபையினுடைய ஊழியங்களுக்காக ஜபிக்கிற சபையாக இருக்கும், திருச்சபையினுடைய ஊழியக்காரர்களுக்காக ஜபிக்கிற சபையாக இருக்கும். இந்த அம்சங்கள் இருக்கும் என்றால் ஒரு திருச்சபை வளரும் திருச்சபையாக இருக்கும் என்று சொல்லி பவுல் அப்போஸ்தலன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். I would like to invite you this evening to think about your commitment to this church. Your commitment to this church in prayer. Consistent and conversation with God for in prayer. We are called to be a growing church, isn't it? One of our vital signs of our church growth is the prayer, our commitment to prayer. From Colossians chapter 4, verse 2 to 4, we have learned three important ways we do this commitment to prayer. Be devoted to and vigilant in prayer for the church against all the challenges we face. For the mission of the church against all closed doors it faces. For the ministers of the church to speak clearly the word of God in the midst of all persecutions they face. அருமையான சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் உன்னை அன்போடு அழைக்கிறார். திருச்சபை வளரும் திருச்சபையாக மாறுவதற்கு ஆண்டவனுடைய முழங்கால்களை தேடுகிறார். உன் முழங்கால்கள் முடக்கப்பட்டு நீ ஆண்டவருடைய சமூகத்துல இரவும் பகலும் ஜெபிப்பாய் என்றார். திருச்சபையாகி நாம் இரவும் பகலும் ஜெபிப்போம் என்றார். நம்முடைய சபை வளர்வதை யாராலும் தடுக்க முடியாது. இது மரம் போல வளர்ந்து கனி கொடுத்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்றால் நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த ஜபத்திற்கு உன்னை அர்ப்பணிப்பாயா? இந்த ஜபத்திற்கு உன்னை அர்ப்பணிப்பாயா? இந்த நாளிலே ஜபம் பண்ணுவோமா? ஆண்டவரே, இந்த நாளிலிருந்து நான் ஜபிப்பேன் சுவாமி. இந்த நாளிலிருந்து இடைவிடாமல் ஸ்தோத்திரத்தோட நான் ஜபிப்பேன் ஆண்டவரே. இந்த நாளிலிருந்து என்னுடைய திருச்சபைக்காக நான் ஜபிக்கிறேன் சுவாமி. என் திருச்சபையின் ஊழியங்களுக்காக நான் ஜபிக்கிறேன் ஆண்டவரே. என் திருச்சபையின் ஊழியக்காரர்களுக்காக, தலைவர்களுக்காக நான் ஜபிக்கிறேன் என்று சொல்லி நீ தீர்மானம் எடுப்பாயா? இந்த நாளிலே ஆண்டவனை அன்போடு அழைக்கிறான்.